சந்தை யூடியூப் சேனல் கால்நடை வளர்ப்போர் மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக உருவாக்கப்பட்டது. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அருகில் உள்ள பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விவசாயிகளிடமிருந்து கால்நடை பொருட்கள் மற்றும் வேளாண் பொருட்களை நேரடியாக வாங்குவதற்கும் விற்பதற்கும் எங்கள் சேனல் பயனுள்ளதாக இருக்கும். கால்நடை வளர்ப்போர், கால்நடை பண்ணை வைத்திருப்பவர், புதிதாக கால்நடை பண்ணை தொடங்குபவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை எங்கள் சேனல் மூலம் வழங்கி வருகிறோம். நவீன சிந்தை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க கருங்கோழிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இந்த ஃபார்முக்கு வந்திருக்கோம். இந்த ஃபார்முக்கு அறிமுகமானவங்களாம் ஏற்கனவே காடையை பற்றி இந்த ஃபார்மில் தான் நம்ம எடுத்தோம். அடுத்து வந்து கருங்கோழிகளை பற்றி பார்ப்போம். இந்த ஃபார்மோட பேர் என்ன அப்படின்னாக்க ஆரோக்கியா ஃபார்ம், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் முடச்சிக்காடு கிராமத்தில் வந்து இருக்குது. இந்த பண்ணையை இயக்குவர் வந்து ஒரு அஞ்சல் அலுவலகத்தில் வந்து அஞ்சல் துறையில் வந்து தற்காலிக ஊழியராக இருக்காங்க. பகுதி நேரமாக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வளர்க்குறாங்க, எப்படி வெற்றிகரமாக இதை வழிநடத்தி கொண்டு போகிறாங்கிறத பண்ணையாளர்கிட்ட கேட்போம் வாங்க. வணக்கம். வணக்கம். ஏற்கனவே நாங்கள் வந்து உங்கள் ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து காடை பண்ணையை பேட்டி எடுத்தோம். இப்போ வந்து கருங்கோழிகளை பற்றி உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதி நேரமாக பண்ணை தொடங்குறவங்களுக்கு உங்களோட வழிகாட்டல் என்ன, உங்களோட ஆரம்ப கால பண்ணையோட பராமரிப்பு எப்படி இருந்துச்சு, எவ்வளோ முதலீட்டில் தொடங்குனீங்க அப்படிங்கிறத நாங்கள் உங்களோட பேட்டி எடுக்க வந்திருக்கோம். நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட பண்ணையோட முகவரி சொல்லுங்கள். இந்த பண்ணை வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் முடச்சிக்காடு கிராமத்தில் இருக்குது. பண்ணோட பேர் வந்து ஃபார்ம் வந்து ஆரோக்கிய ஃபார்ம்னு வச்சுருக்கேன் பேர். இது ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுக்குங்கிறதுக்கு அந்த ஆரோக்கியன்ற பேரை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். உங்களோட தொலைபேசி எண் சொல்லுங்கள். என்னோடய தொலைபேசி எண் வந்து 90 47 87 25 74. முதலாக இந்த கருங்கோழிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன, எதுக்காக தேர்ந்தெடுத்தீங்க? இப்போ இருக்க கோழிகள் வந்து நாட்டுக்கோழிகள் நிறையா இருக்குது. ஆமாம். இந்த கருங்கோழிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த கோழி வந்து இயற்கையாக மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சில இதில் இந்த ஊடகங்களை பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன். அதனால் வந்து சரி இந்த கோழி வந்து இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. அது இல்லாமல் பராமரிக்கிற முறையும் வேலையும் ரொம்ப குறைவதில்லை. அதனால் இந்த கோழியை தேர்ந்தெடுத்தேன். ஆமாம் ஆமாம். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பொதுமக்கள் வந்து சில வியாதிகளுக்கும் இது பண்ணி வர்றாங்க. இந்த கோழி வந்து சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிட்லாங்கிறதுக்காக எல்லா வியாதி உள்ளவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இந்த கோழியை தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த கோழி பண்ணை தொடங்கி எத்தனை வருஷம் ஆகுது? கருங்கோழி ஒரு 5 வருஷம் இருக்கேன். 5 வருடங்கள் ஆயிடுச்சு. காடை பண்ணை இது தொடங்கினதுக்கு பிறகு தான் காடை பண்ணை தொடங்கி? ஆமாம், இதுக்கப்புறம் தான் அது முயற்சி எடுத்தேன். முதலாக எத்தனை கோழிகள் வாங்கினீங்க இந்த பண்ணைக்கு? 30 பெட்டை கோழிகளும் ஒரு 5 சேவல் கோழிகளும் வாங்கினேன். அதாவது கோழிகளை வாங்கலை, குஞ்சுகளை தான் வாங்கி முதல்ல வளர்த்தேன். அதுலேருந்து தான் எடுத்து முட்டை எடுத்து மொத்தம் வந்து இந்த 30 கோழிகள் மொத்தம் 36 கோழிகள். ஆமாம். எத்தனை கோழிகளை நீங்கள் உருவாக்கிருக்கீங்க மொத்தம்? இப்போ ஒரு 3000 கோழிகளுக்கு மேலே உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுட்டேன். ஆமாம். சரிங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து இந்த முட்டை எத்தனை காலம் வந்து இந்த முட்டை இடுங்க? வருஷத்துக்கு எத்தனை முட்டை விடும்? இந்த கோழி வந்து நாட்டுக்கோழியோட அதிகமான முட்டை வந்து கிடைக்கும். வருஷத்துக்கு வந்து 240 முட்டை வரை இந்த கோழி கொடுக்கும் நமக்கு. நாட்டுக்கோழின்னு பார்க்க போனோம்னா 120 முட்டை தான் எடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 240 முட்டை கிடைக்குது. கருங்கோழிகள் வந்து மக்கள் விரும்பாததுக்கு காரணமும் இன்னொரு விஷயம் வந்து அதிக அளவில் பெருக்கமடையாத காரணம் இது வந்து அடை வைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், முட்டையிடும், ஆனால் இது வந்து அடை காக்காது. இப்போ இந்த முட்டைகளை நீங்கள் வந்து இன்குபேட்டர் மூலமாக தான் அடை வச்சு? ஆமாம், இது வந்து எல்லா கோழியும் அடைக்காதான் சொல்ல முடியாது. ஒரு 100 கோழிக்கு ஒரு 4 கோழி 5 கோழி அடை இருக்கேன். நான் வந்து இன்குபேட்டரில் வச்சு தான் முட்டை எடுத்து நாங்கள் குஞ்சு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாட்டுக்கோழிகளை விட இது சுறுசுறுப்பாக இருக்கா, இல்லை நாட்டுக்கோழிகளுக்கு இதுக்கும் ஒரே ஈக்குவலாக தான் இருக்குது? இல்லை, ஒரே ஈக்குவலாக தான் இருக்கேன். இது கலர் தான் வித்தியாசமே தவிர மற்றபடி எல்லாம் ஒன்று தான். ஆனால் இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சில புராணங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அது இல்லாமல் நம்ம இப்போ கூகுள் போன்ற இதெல்லாம் பார்த்தோம்னா அதை பற்றி தகவல் நிறையா கிடைக்குது. அந்த மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் இப்போ வந்து இதோட முட்டைகளை வந்து எவ்வளோ கொடுக்குறீங்க? இதோட முட்டைகளை எவ்வளோ கொடுக்குறீங்க? முட்டை வந்து இப்போ 20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுறவங்க சொன்னால் கூட கொடுப்பாங்க. முட்டை கொடுத்துட்ருக்கேன். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே கொடுப்பான் வந்து இப்போ வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. கேட்டால் கொடுப்பான். அந்த தொலைபேசி நம்பர் எனக்கு தொடர்பு பண்ணால் கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த 1 கிலோ கருங்கோழியோட சந்தை மதிப்பு எவ்வளவு? இப்போ வெளியிலலாம் வந்து இந்த கோழியோட விலை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து 400 450 வரையும் கொடுப்போம், 450 வரையும் கொடுப்போம். தமிழ்நாடு முழுக்க வந்து பார்சல் வசதி செஞ்சால் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். கேட்குறவங்களுக்கு பண்ணை வைக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு அந்த அதுக்கு ஆலோசனையாக சொல்லுவோம் நாங்கள். இப்போ வந்து இது பண்ணை தொடங்கினீங்க, உங்களுக்கு சிரமமான விஷயம் இது வளர்க்குறதுல சிரமமான விஷயம் அப்படின்னு? இந்த கோழிகளை பொறுத்தவரையும் நமக்கு சிரமம் கிடையாது. இயற்கையான முறையில் திறந்த வெளியில் மேயும்
தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தீனி ஏதாவது கொஞ்சம் நம்ம அதுக்கு இறை ஏதாவது கொடுப்பேன். சாப்பிட்டு திரும்பி மேய்ச்சலுக்கு போயிடுறேன். அது ஆட்டோமேட்டிக் தனியாக அதாவது வந்து அந்த செட்டில் வந்து அலைஞ்சிக்கேன். மற்றபடி இதுக்கு குஞ்சுகள் வந்து ப்ரூடிங்கில் இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த ஒரு நாள் குஞ்சுகளை பார்க்கலாமா? ஆமாம், இருக்குது. குஞ்சுகள் தான் 1 மாத குஞ்சுகள் இப்போ இருக்குது நம்மகிட்ட. 1 மாத குஞ்சுகள் என்ன ரேட்னா? ஒரு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன் 1 மாத குஞ்சு. 2 குஞ்சு 250, ஒரு சேவல் பெட்டை வந்து 250 ரூபாய். 2 குஞ்சுகள். ஆமாம் ஆமாம். அந்த குஞ்சுகளை பார்க்கலாம் எந்த உள்ள இருக்குது. இதுக்கு வந்து கருங்கோழி குஞ்சுகள் என்ன 1 மாதத்து குஞ்சு எத்தனை நாட்கள் உள்ள குஞ்சுனா? இது வந்து 35 நாட்கள் ஆகிடுச்சு. இப்போ 35 நாட்கள் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பேர் ஒரு ஜோடியா ஆமாம் பெட்டை கோழியும் ஒரு சேவலும் வந்து 250 ரூபாய்க்கு தரீங்க. ஆமாம். ஒரு அப்போ கிட்டத்தட்ட 40 நாளைக்கு மேலே உள்ள குஞ்சுகளை. ஆமாம். சரிங்க. இதில் வந்து இப்போ காடைக்கு வந்து நம்ம ப்ரூடிங் வைக்கிறோம்ல, ஒரு 10 நாளைக்கு குஞ்சு போடுறோம்னா ப்ரூடிங் வைக்கிறோம். ஆமாம். அது மாதிரி வந்து கருங்கோழிகளுக்கு வந்து எத்தனை நாள்? கண்டிப்பாக ஒரு 30 நாளைக்கு ப்ரூடிங் வைக்கணும் இதுக்கு. கண்டிப்பாக ஒரு ஆரம்பத்தில் ஒரு 7 நாட்கள் வந்து நம்ம வந்து குறைவான அளவு வெப்பம் கொடுத்தா போதும். 7 நாள்லேருந்து கொஞ்சமாக வெப்பத்தை குறைச்சிக்கலாம். அது ப்ரூடிங் வந்து எல்லாம் கொஞ்சம் குறைச்சி 30 நாள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து கருங்கோழி வேணும் அப்படின்னு வந்து தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு யார் கால் பண்ணாலும் அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான கண்டிப்பாக நேராக கொண்டு கொடுப்போம். வந்தாலும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. கோழி கொடுப்போம், குஞ்சுகள் வேணாலும் கொடுப்போம், முட்டை வேணாலும் தேவைப்பட்டால் கொடுப்போம். இப்போ வந்து ஒரு மினி பட்ஜெட்டில் குறைந்த முதலீட்டில் பண்ணை தொடங்கணும், கருங்கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பண்ணை தொடங்குறதுக்கு உங்களோட அறிவுரையா என்ன சொல்கிறீங்க? இது கண்டிப்பாக எல்லாருமே செய்யலாம். நல்ல வருமானம் தரக்கூடிய தொழில் தான் இது. குறுகிய 25-30 கோழியை வச்சு நம்ம வந்து நல்ல வருமானத்தை பார்க்கலாம். இது வந்து ஒரு ஏடிஎம், நம்ம ஏடிஎம்மில் பணம் இருக்கிற மாதிரி தான் வருது. பணம் தேவைப்பட்டால் நம்ம உடனே ஒரு 2 கோழியை பிடிச்சி வச்சு நம்ம வீட்டு செலவு பண்ணிக்கலாம். இது நல்ல நம்ம பெரிய அளவில் பணம் இன்னும் வருமானம் அதிகமாக கிடைக்கும். அதில் இந்த கருங்கோழியை பொறுத்த வரையும் நல்ல ஒரு அதிகமாக வந்து கவனமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நோய் மேலாண்மைங்கிறது ரொம்ப குறைவு தான். இது நோய் வராது, நோய்க்கு தாக்கமே இருக்காது. இயற்கையாக வந்து ஒரு நல்லா வளரக்கூடிய ஒரு இது. நாட்டுக்கோழியெல்லாம் வளர்க்க போனவங்க கொஞ்சம் அதிகமான வேலைகள்லாம் இருக்கிறதில்ல. அதெல்லாம் செஞ்சது தான். முழுமையாக கற்றுக்கிட்டவங்க மட்டும்தான் நாட்டுக்கோழியை வளர்க்க முடியும். இந்த கோழிக்கு வந்து நம்மளே அனுபவத்தை வளர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த இது வந்து நோய் எந்த நோய் தாக்கமும் இருக்காது அந்த கோழிக்கு. அதனால் வந்து நம்பி எல்லாருமே செய்யலாம். குறிப்பாக இல்லத்தரசிகளை வந்து வீட்டில் செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் இதுக்காக செலவு பண்ணால் போதும். மற்றபடி யாரும் இந்த பற்றின தகவல் கேட்டால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் சொல்கிறேன். இது எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி செய்யலாங்கிறது நான் முழு விவரம் உங்களுக்கு இலவசமாக சொல்கிறேன். நான் நவீன சந்தை உங்களுக்கு நன்றி. ரொம்ப நன்றி. ஆரோக்கிய ஃபார்ம் வளர நன்றி. உங்களோட நவீன சந்தை இன்னும் வளர்ச்சியில் வாழ்த்துக்கள்.